KTM Duke 250 BS6 பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. டோஸ்ன்ற பிராண்டில் டியூல் அவுட் எக்ஸாஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. BS6 பைக்குக்கு நம்ம வெல்டிங் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாஸ்ட் பென் பைப் ப்ளஸ் ஃபிக்ஸிங் எல்லாமே சேர்த்து அப்ராக்ஸாக 3500 வருது. VM ஆட்டோ பார்ட்ஸ்ன்ற ஷாப்பை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஷாப்போட எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எக்ஸாஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷாப்பை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.